வீட்டில் வந்து தேன் இருந்துச்சு அப்படிங்கும்போது ஸோ அதை வந்து அப்பப்போ வந்து நம்ம கொடுத்து விடலாம். தேன் என்ன பண்ணோம் அப்படின்னா சளி பிடிக்காமல் வந்து பார்த்துக்கும். சளி இருந்துச்சு அப்படின்னாலும் தோட் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை வந்து சரிப்படுத்தும். அதே போல் நாட்டு மருந்து கடையில் ஆடாதொடை இலை கிடச்சிச்சின்னா எடுத்துக்கலாம். இல்லை வீட்டு பக்கங்களில் வந்து ஆடாதொடை இலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வந்து சாறு எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து அந்த தேன் கலந்து நம்ம டெய்லி காலையில் வந்து கொடுத்துட்டு வரும்போது அந்த வீசிங் கம்ப்ளைண்ட்டுக்கு நல்லாவே வந்து கேட்க ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கும் வந்து தாராளமாக வந்து இந்த ஆடாதொடை இலை சாறை வந்து நம்ம தேனில் கலந்து டெய்லி ஒரு 5 டேஸ்க்கு வந்து கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும்.